Hare Krishna, yes. Om Namo Bhagavate Vasudevaya, Om Namo Bhagavate Vasudevaya, Om Namo Bhagavate Vasudevaya, Om Ajnana Timrandasya, Jnananjala Chalakaya, Chakshurunmilitam Yena, Tasmai Shri Guruve Namah, Shri Chaitanya Manobishtam, Stapitam Yena Bhutale, Swayam Rupa Kadamaya, Dadati Swapadatikam, He Krishna Karuna Sindhu, Dina Bandho Jagatpate, Rupeshu Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vishabhanusute Devi Pranamami Haripriye Vancha Kalpadarubhyascha Kripa Sindhubhya Evacha Patitanan Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda Nama Om Vishnu Padaya Krishna Prasthaya Bhutale Srimati Bhakti Vedanta Swaminiti Namine Namaste Saraswati Devi Gauravani Pracharine Nirvishesha Sunyavadi Panchada Desatarine Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivachadi Gaura Bhakta Vrinda. Ellarum, come on. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Krishna. Hare Krishna. எல்லாருக்கும் Hare Krishna. So நம்ம Hare Krishna. So இன்னைக்கு வந்து நம்ம மந்த்ரா Hare Krishna Mathaji. 5 or 6 or 5? 5 Mathaji. Yeah, 5. Thank you so much. So இன்னைக்கு ஸ்லோகா வந்து ததே ஜதி தன்னை ஜதி தத்தூரே தத்வஞ்சிகே ததந்தரஸ்ய சர்வஸ்ய தது சர்வசாய பாயதஹ. இது போறதுக்கு முன்னாடி நம்ம ஹரே கிருஷ்ணா, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பண்ண இது ஒண்டி சொல்லுங்க. லாஸ்ட் வீக் பண்ணது என்ன, அத பத்தி ஒரு 2 minutes பேசிட்டு நம்ம இன்னைக்கு போலாம். எதுக்குன்னா லாஸ்ட் வீக் பண்றது டைரக்ட் இம்பாக்ட் இன்னைக்கு ஸ்லோகா. ஏன்னா both 4 and 5 are interlinked. So என்ன குறிக்கிறது and last week பண்ண ஸ்லோகா இது. ஏன் இவ்ளோ சைலண்ட்? ஹரே கிருஷ்ணா. Last week mantra 4 Mathaji. Adhikat egam manaso jadiyo. Very nice, correct. Anejat egam manaso jadiyo nainam deva apnuvan ashat hattavato anyanati titishtat tasmin napo matarishva dadadi. என்ன அர்த்தம்? But very nice Mathaji, good start. அவர் வந்து கோலோகத்துல இருந்தா கூட அவருடைய ஸ்பீட் வந்து எல்லா இடத்துலயும் போய் எல்லா இதுவும் பண்ணிடுவாரு மாதாஜி. ஒரு செகண்ட்ல போயிட்டு அவரோட டிவோட்டிஸ்க்கு ஹெல்ப் பண்றதெல்லாம் பண்ணிடுவாரு. அவர்கிட்ட 3 வகையான சக்தி இருக்குது. அந்தரங்க சக்தி, நடுநிலை சக்தி, பகிரங்க சக்தி. அதுக்கப்புறம் வந்துட்டு அவரோட பார்ட் அண்ட் பார்சல் வந்துட்டு அவருடைய ஹோல் ஆகாது மாதாஜி. அவர் கம்ப்ளீட் ஹோல், அவர் பார்ட் அண்ட் பார்சல் வந்துட்டு ஹோல் ஆகாது மாதாஜி. வெரி நைஸ், வெரி பியூட்டிஃபுல்லி செட். ஃபுல் சம்மரியே நீங்க எடுத்துட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி, பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணிட்டே இருங்க, வெயிட் பண்றேன். அவர் சமத்தின் ஞாபகம் வந்துச்சு. சாரி மாதாஜி. எல்லாம் சொல்லிட்டாங்களா? பட் ஏதாவது ஒண்ணு விட்டுருப்பாங்க, இல்ல நீங்களும் ஆட் பண்ணலாம். சொல்லுங்க. நெருப்பு ஒரு இடத்துல இருந்தாலும் எல்லா இடத்துலயும் வெப்பத்தையும் ஒளியையும் தர்ற மாதிரி பகவான் ஒரே இடத்துல இருந்து எல்லாத்தையும் இது பண்ண முடியும் அவரால. ஹரி ஹரி, வெரி நைஸ். நெக்ஸ்ட். அது தவிர வேற ஏதாவது இருக்க முடியும்? அவரால் எங்க வேணாலும் இருக்க முடியும், எந்த அபராதங்களாக இருக்க முடியும், அவருக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. வெரி நைஸ். சோ பேசிக்கலி அநேததேகம் அப்படின்னா ஃபிக்ஸ்ட் இன் த அபோட். கோலோகத்துல இருந்தாலும்
அவர் வந்து எல்லா லோகத்திலயும் அவர் என்ன ஸ்பெஷல்னா கோலோக பிருந்தாவன்ல தான் அவர் இருக்காரு. ஆனா கோலோக பிருந்தாவன்ல இருக்கிறதோட அவர் விடுறது இல்ல. அவர் கோலோகத்துல இருந்தாலும் அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு. சோ அதுல என்ன அது இருந்தாலும் ஏதோ விட ஃபாஸ்டா போறாரு. அது நான் சொல்ல விரும்பல, நீங்க சொல்லுங்க. அவர் வந்து சூப்பர் ஃபாஸ்ட் சொன்னாங்க. ஏரோப்ளேன் கம்பேர் பண்ணி ஏரோப்ளேனை விட ஃபாஸ்ட் ஒண்ணு இருக்காது. எதை கவர் ஏகம் ஃபிக்ஸ்ட் இன் அபோட் ஒரு இடத்துல மனசோ திரவியோ மனசை விட ஃபாஸ்டா போறாரு. நைனம் தேவா ஆப்னுவன் பூர்வம் அர்ஷத். நைனம் தேவா எந்த தேவர்களும் அந்த ஸ்பீட் போக முடியல. ரைட், ஆப்மன் பூர்வம் அர்ஷத் அந்த ஸ்பீட் போகவும் முடியல. பத்தாவது அஞ்ஞான் அத்தியேத்தி திஷ்ட தஸ்மின் அப்போ மாச்சரித்த தஸ்மின் அப்போனா அதாவது கண்ட்ரோல் அப்படி அங்க இருந்தும் அவர் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு. ரைட், சோ எல்லாமே அந்த காற்று மலை எல்லாமே. சோ அது வந்து அவர் இன்ஃபேக்ட் தேவர்களை விட ஃபாஸ்டா போறாரு. தேவர்கள் நடக்கிறாரு, இவர் ஒரே இடத்துல இருக்காரு. தேவர்கள் ஓடினாலும் இவங்க ஸ்பீடு பிடிக்க முடியல அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இது வந்து அவரோட இதுதான் அச்சிந்த பேதா அபேதா பிலாசபி. இது ஏன் நான் சொன்னேன்னா இன்னைக்கும் அதே கான்செப்ட்ல தான் வரப்போகுது. இது இன்னைக்கு இருக்கிற கான்செப்ட் என்ன, இருங்க பிரசன்டேஷன் ஓபன் பண்ணிடுறேன். இன்னைக்கு வந்து ததே ஜதி தன்னை ஜதி. ஓகே, ஸ்கிரீன் தத் தூரே தத் வஞ்சிக்கே அப்படின்னு என்ன, தத் தூரே தூரத்துல இருக்காரு, தத் வஞ்சிக்கே தூரத்துல எங்க இருக்காரு. இந்த ஸ்லோகம் ரொம்ப நைஸ் ஸ்லோகா. தூரமா எங்க இருக்காரு அவரு? கோலோகம். ஹரே கிருஷ்ணா. கோலோகம். வந்திக்கே, வந்திக்கேனா பக்கத்துல இருக்காரு. ரைட், ஒரு செகண்ட். தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய. ரைட், ஆம்னி பிரசன்ட் எல்லா இடத்துலயும். சர்வஸ்யாய பாயதஹ. ரைட், வெளியிலயும் இருக்காரு உள்ளயும் இருக்காரு. இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிள். ஸ்கிரீன் தெரியுதா? ஓகே, யாருன்னு தெரியுது? இவர் யாருன்னு தெரியுதுங்களா? தெரியுது யாரு? மதுரா கிருஷ்ணா, கோலோக கிருஷ்ணர். மதுரா கண்ணுல கொஞ்சம் பெருசு பார்த்தா தெரியுது. கோலோக கிருஷ்ணர். ஒரே ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு செகண்ட். ஓகே, எல்லா கேள்வியும் முடிச்சிட்டேன்னா சோ உங்களை ஆக்குபை பண்ண முடியாது கேள்வியில. மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு வரேன். எஸ், சோ பிருந்தாவன் கிருஷ்ணர் உங்களுக்கு தெரியாது. இப்ப வந்து சோ அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் ஸ்கிரீன் தெரியுதா? இன்னும் வரல மாதாஜி, இன்னும் வரல. ஸ்லோ ஆயிடுச்சு. சிஷி ராதா கோவிந்தா. இப்போ இவர் யாரு? ஸ்ரீல பிரபுஜி குருஜி. நம்மளோட ஆச்சாரியா. ரைட், சோ 4 to 8 தான் நம்ம பார்க்க போறோம். என்னன்னா எல்லாமே விஷன் ஆஃப் மகாபாகவதா. சோ 4 வந்து நம்ம கிளியரா சொன்னோம். ஏன் பீப்புள் நம்மளுக்கு புரியல, ஏன்னா நம்ம மெட்டீரியல் கால்குலேஷன்ல நம்ம பண்ண முடியாதுன்னு. இது சைத்தன்யா கிளாஸ்ல கூட டிஸ்கஸ் பண்ணோம். ஒரு சின்ன விஷயம், கிருஷ்ணர் வந்து காளியா நடத்தனம் இங்க இருந்து குதிச்சது வந்து பல கிலோமீட்டர் மைல்கள் குதிச்சாரு. பிருந்தாவன்ல தெரியுது அந்த செடியில இருந்து குதிச்சது. அது எப்படி முடியும் தெரியாது. தண்ணிக்குள்ள 2 மணி நேரம் இருந்தாரு, அது எப்படி முடியாது. சரி, பலராம் வந்து ஒரே டைம் வந்து நிறைய விதத்துல அங்க இருக்கிறவங்கள காப்பாத்தினாராம். அதாவது சிலர் வந்து அழுதுட்டு இருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் வந்து வயலண்டா குதிக்கிறேன்றவங்கள அவரோட பலத்தால கண்ட்ரோல் பண்ணாரு. கோபிகள் எல்லாம் அழுது ஓடுறச்சே அவர் வந்து அவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு அவங்க கண்ணை தொலைச்சு வாத்சல்ய பாவத்துல அவர் வந்து சமாதானப்படுத்தினாரு. இப்போ நம்ம சைத்தன்யா கிளாஸ்ல சொன்னேன், இது சினிமா இல்லையா? சினிமால இருந்தா கட் 1 ஃபர்ஸ்ட் ஒருத்தன் போய் அடிப்பான், அதுக்கப்புறம் கட் 2 ஆனா இன்னொருத்தன் வருவான். அந்த மாதிரி இல்ல, ஒரே டைம் ஓடுறாங்க, ஒரு டைம் அழுதுட்டு. ஏன்னா காளியா நடனம் நடக்கறச்சே கிருஷ்ணர் அங்க இருந்தாங்க, அந்த மொத்த வில்லேஜ் அங்க வந்துச்சு. அவங்க வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல ஓட மாட்டாங்க இல்ல, ஒரே டைம் தான் ஓடி போய் காப்பாத்தணும்னுவாங்க. அப்ப எப்படி பலராம் பண்ணாரு அந்த லீலைகளை? நேத்து நைட் எல்லாம் திங்க் பண்ணுங்கன்னா ஒருத்தருக்கும் ஆன்சர் கிடைக்கல. கடைசியில அவங்க சொன்ன ஆன்சர் அச்சிந்த பேதா அபேதா பிலாசபி அப்படின்னு. ஒரே ஒரு செகண்ட். ஹலோ, நீக்குதான் வெய்யலாம்.
கதவை அந்த பக்கம் சாத்திருக்கோம். Radhika sir, நான் தரத்த மாட்டேன் கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. So he is beyond material calculation அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, ரைட்? மந்த்ரா 5 என்ன அது? Describing Lord has inconceivable potencies which render him unknowable to those whom he does not favor. ஏன்னா discussion describing the Lord has inconceivable potencies. ஏன்னா ஆண்டவனுக்கு வந்து எக்கச்சக்க இன்கன்சீவபிள் பொட்டன்சி, நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியாத லெவலுக்கு இன்கன்சீவபிள் பொட்டன்சி. ஏன்னா வந்து எக்கச்சக்க பொட்டன்சிஸ் இருக்கு, நம்மளாலேயே புரிஞ்சிக்க முடியாது. இப்பதான் நான் சொன்னேன் எப்படி ஒரே டைம் அவர் நிறைய பண்றாரு அப்படின்றது நமக்கு புரியாது. மந்த்ரா 6 என்னன்னா கிருஷ்ணா வந்து எல்லா இடத்துலயும் அவர் எப்படி பாக்குறாருன்றது. 7ம் அதே மாதிரி கண்டினியூஷன். அப்படி இருந்தா அவரோட மனநிலை எப்படி இருக்கும். 8 வந்து அவரோட குவாலிட்டிஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுக்கு நம்ம அப்புறம் டீட்டெயிலா வரோம். இதுதான் நான் சொன்னேன், ததே ஜதி தன்னை ஜதி. ஓகே, அவர் நடக்கிறாரு நடக்கல, அதுதான் தத் ஏ ஜதி தன் நெய் ஜதி. நடக்கிறாரு நடக்கல. தத் தூரே தூரத்துல இருக்க, தத் அந்திக அந்திகேனா கிட்ட இருக்காரு. தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய, ரைட்? அந்தரஸ்யனா உள்ள பரமாத்மாவா இருக்காரு. தது சர்வஸ்யாய பாயத்தை, வெளியிலயும் அவர் இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவுட் சைடு எவ்ரிவேர் அப்படின்னு. சரியா? இது வந்து கான்ட்ரடிக்டரியா இருக்கு. ஏன்னா அது எப்படி அவர் நடக்காம இருக்கலாம், தூரத்துல இருக்கலாம், கிட்டேயும் இருக்கலாம், உள்ளேயும் இருக்காரு வெளியிலயும் இருக்காரு. இது யாராவது மூணாவதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் சொல்லிட்டீங்க, தூரம் கிட்ட சொல்லிட்டீங்க. நடக்கிறார் நடக்கலன்றது நம்ம ப்ரீவியஸ்லயே படிச்சுட்டோம். அவர் உள்ளேயும் இருக்காரு வெளியிலயும் இருக்காருன்றதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுங்க. மாதாஜி பிரகலாதன் இதுல கூட சொல்லுவாங்கல்ல மாதாஜி, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். ஓகே, தூணில இருக்காரு துருப்புல இருக்காரு, ஆனா உள்ள வெள்ளன்றது எப்படி? நம்ம ஆத்மாவா இருக்காங்க, ஜீவாத்மாவா இருக்காரு இல்லையா, அத உள்ளக்குள்ள இருக்காரு அவர். அதே டைம் வெளியில எங்க பார்த்தாலும் தெரிகிறாரே அவர். வெரி நைஸ். அது ஒண்ணு. இன்னொரு விஷயத்துல பரீட்சித் விஷயத்துல ரிவர்ஸ்ல இருக்காரு. அவர் வந்து பரமாத்மாவா இருக்காரு, பரமாத்மாவின் மனசுலயும் இருக்காரு வெளியிலயும் இருக்காரு, ரைட்? சோ பரமாத்மாவா அவர் மனசு நெஞ்சு ஏரியாலையும் போய் சண்டை போடுறாரு. அவருக்கு ஒரு பரீட்சித் மகாராஜுக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தம் சைஸ்ல அவர் கண்ணுக்கு தெரியுது. அதுலயே கவச குண்டலம் எல்லாம் தெரியுது. அவ்வளவு சந்தோஷம். அப்படி எல்லாம் இருக்கச்சு அவ்வளவு பிடிக்குது அவருக்கு. அண்ட் வெளியில இருக்கிறது இதெல்லாம் பிரச்சனையா ஆகுது, கரெக்டா? அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஒரு சைட்ல இன்னொரு சைட்ல வந்து வெளியில இருக்காரு உள்ள இருக்காருன்றச்சே அவர் பாக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து வெளியில வரைச்சே என்னவா பாக்குறாரு, வெளியில கிருஷ்ணாராவும் இருக்காரு. சோ 2 ஃபார்மும் இருக்காருன்றது நமக்கு தெரியுது. இந்த பிக்சர்ல இருக்கிறது யாருன்றது தெரியுதா யாருக்காவது? யாருக்காவது இந்த கதை இல்ல ஸ்கிரீன் மூவ் ஆகலையா? கிருஷ்ணர் பிரபுபாதர் இல்ல, அது துருவர். சாக்ஷி கோபால் மாதாஜி. ஹரி ஹரி, வெரி நைஸ். சாக்ஷி கோபால் கதை சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரியும்னா. யார் இது? சாக்ஷி கோபால். சாக்ஷி கோபால் மாதாஜி ஒருத்தர் மர்ச்சன்ட் வந்துட்டு வயசானவர் கிருஷ்ணரை பாக்குறதுக்காக ஜெகநாத் கோயிலுக்கு போவாரு. அவரால் தனியா போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அங்க இருக்கிறவங்க கூட்டிட்டு போவாரு. அவர் எங்க ஏஜா இருப்பாரு, அவருடைய டாக்டர் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சாமி முன்னாடி சொல்லுவாரு, அவர் ப்ராமிஸ் கொடுத்திருப்பாரு. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மாறிடுவாங்க. ஏன்னா இல்ல யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, இவர் ரொம்ப பெரிய பணக்காரர், இவர் வந்து ஏழைட்டு. அப்ப இவர் போய் நீங்க சொன்னீங்களே ப்ராமிஸ் பண்ணீங்களேன்னு சொல்லிட்டு போயிட்டு கிருஷ்ணரையே சாட்சி கூட்டின்னு வருவாரு. அவர் நடந்து வரும்போது கடவுள் சொல்வாரு, நீங்க பின்னாடி திரும்பி பார்க்க கூடாது, சவுண்ட் மட்டும் வரும், அதை வச்சு கேட்டுட்டு வரணும். பின்னாடி திரும்பி பார்த்தா அப்படியே அங்கே நின்றுடுவார் அவர் கடவுளை. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட். சோ இது வந்து சாக்ஷி கோபால் இப்படி எப்படின்னா அவர் வந்து போய் கேக்குறாரு, நீ வந்து சாட்சிக்கு வந்து சொல்லணும், ஏன்னா அவர் தான் முன்னாடிதான் ப்ராமிஸ் பண்றாரு. கிருஷ்ணர் சொல்றாரு, நான் எப்படி சாட்சி வருவேன்னா, when you can talk you can walk, உன்னால பேச முடிஞ்சா நீயே நடக்க முடியாதுன்னு. சோ அந்த கதையில வந்து என்னன்னா கிருஷ்ணர் சொல்றாரு, சரி நான் உனக்கு பின்னாடி சாட்சியில வரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த பையன், இந்த பிராமணர் பையன் பின்னாடி வந்து நடந்து வருவான். இந்த கதை வந்து நான் உங்களுக்கு ஒரு நாள் சொல்றேன், இன்னைக்கே டைம் இருந்தா ஃபுல்லா சொல்றேன். பட் இதுதான் சாட்சி கோபால். மாதாஜி இவர் யாரு மாதாஜி? இவர் யாரு மாதாஜி? வந்து அந்த வில்லேஜ்ல இருக்கிற அந்த சின்ன பையன், அந்த பஞ்சாயத்து தலைவர் இருக்காரு இல்லையா, சோ உங்களுக்கு கடைசியில நான் சொல்றேன், இது வந்து ஃபுல் கான்டெக்ட். சோ இதுதான், இது வந்து பரீட்சித் மகாராஜோட குழந்தையா பாக்குறாரு. இவர் சண்டை போடுறத யாரு, அந்த பிரம்மாஸ்திரம் அனுப்புறாரு இல்லையா, அது வந்து பரீட்சித் அடிக்காம அவர் காப்பாத்துறாரு கிருஷ்ணர், அதை பாக்குறாரு, ரைட்? இது நம்ம பாத்துறோம், கோலோகா பிருந்தாவன்லயும் இருக்காரு, இங்கேயும் இருக்காரு அப்படின்றத நம்ம பாத்துருக்கோம்.
சோ கிருஷ்ணரோட அபோர்ட் வந்து பியாண்ட் த மெட்டீரியல் ஸ்கை. ஆனா அவரு இங்க பயங்கர ஸ்பீடு, மனசை விட ஃபாஸ்டா வராரு அப்படின்னு. ஆனா அவர் நம்ம முன்னாடி வந்து நம்ம என்ன பண்றோம், அவர் வந்து நெக்லெக்ட் பண்றோம், நம்ம கவனிக்கிறது கூட இல்ல. இது வந்து என்னன்னா இன்கன்சீவபிள் பொட்டன்சி, அவரது வந்து நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு. ராசா டான்ஸ் வந்து நம்ம எவ்வளவோ கமெண்ட் அடிக்கிறோம், ஆனா ராசா டான்ஸ்க்கு ஈடானது என்ன யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது ராசா டான்ஸ்க்கு ஈக்குவலா கலியுகத்துல ஒரு டான்ஸ் கலியுகத்திலயும் இருந்துச்சு, அது என்ன? பிருந்தாவனத்துல ராசலீலா. பிருந்தாவனத்துல இருக்கிற ராசலீலாக்கு ஈக்குவல் அது துவாரக யுகா. கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம் ஆடும்போது ஆடுறோம் இல்லைங்களா மொத்தத்து? கரெக்ட், நாம சங்கீர்த்தனம். சைத்தன்யா வந்து காங்கிரிகேஷனல் சாண்டிங் அப்படின்பாங்க. அவங்க எல்லாருமா சேர்ந்து சாண்ட் பண்ணி டான்ஸ் ஆடினாங்க இல்லையா, அது ராசா டான்ஸ்க்கு ஈக்குவல். அதுல இருந்து என்ன தெரியுது, ராசா டான்ஸ் பியூரஸ்ட் ஃபார்ம். எப்படி பியூர்ன்னு சொல்ல முடியுது? பெண்களும் ஆண்களும் கிருஷ்ணரும் சேர்றாரு, அவரும் பாலி, எப்படி அத பியூர் லவ்னு சொல்றீங்க? நாமளும் தானே பகவான நினைச்சு ஆடுறோம் இல்லைங்க மத்தாஜி? வெரி நைஸ். சரி, நம்ம வந்து பகவான நினைச்சு ஆடுறது ஓகே, ஆனா அவங்க வயது பெண்கள். கிருஷ்ணர் ராதே அவெல்லாம் பகவான நினைக்கும் போது வயது பிலோ 60 இயர்ஸ் சொல்லி அந்த இடத்துல இருக்கிறவங்க, கோலோகத்துல இருக்கவங்க எல்லாருமே ஏஜ் இல்ல ஒண்ணும் இல்ல, அதே இடத்துலயே குறைஞ்சிருக்காங்க. அவங்களோட கண்ணு பார்வை எல்லாமே ஒரே நிலை, கிருஷ்ணர் மேலதான். அவ அங்க இங்க நடத்த மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு லவ். அவங்களுக்கு சாப்பாடு வேண்டாம், தண்ணி வேண்டாம், எதுவுமே அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, அந்த மாதிரி ஒரு லவ். இப்ப நமக்கு மூலவத்துல இருக்கவங்கள பாதியிலே இருந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரத்துல சாப்பிடணும், பசிக்கணும், இதேதான் பௌதிகத்துலதான் ஆரம்பிச்சிடணும். ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். இது வந்து எதுக்குன்னா, அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து சாப்பாடு வேணாம், தண்ணி வேணாம், எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு அவங்க இருப்பாங்க. பட் பிரச்சனை எதுல வந்து முடியும் அப்படின்னா, இவங்க வந்து கோலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன டிஃபரன்ஸ்னா, இங்க இருக்கிறது எல்லாம் வந்து காமவெறி தான், ரைட்? ஒரு பையனும் பொண்ணும் இருந்தா அது காமத்தை பேஸ் பண்ணிதான் இருக்கும். ஆனா அங்க இருக்கிறது வந்து என்னன்னா, காமத்தை பேஸ் பண்ணாம ஒரு பிரேமையதான் பேஸ் பண்ணிடும். ஓகே, அதனால வந்து அவங்களுக்கு வந்து நிறைய சான்ஸ் கிடைச்சிச்சு கிருஷ்ணரோட தனியா இருக்கிறதுக்கு, கட்டி பிடிக்கிறதுக்கும் தனியா இருக்கிறதுக்கும். ஆனா அவங்க வந்து எதுவுமே வந்து அவங்கள பத்தி நினைக்கல, அவங்க எல்லாமே வந்து கிருஷ்ணரை பத்தி ஒண்டிதான் நினைச்சாங்க. சோ அதனால அவங்களோட திங்கிங் ஃபீலிங் எல்லாமே வந்து ஹை லெவல்ல இருக்கு அப்படின்னு. சோ அதுதான் அந்த ஸ்டோரி, சரிங்களா? அதனால இது கொஞ்சம் கூட காமம் இல்லாம வெறும் பிரேமா தான் இருக்கு. ஏன்னா அவங்க மொத்தமே வந்து கிருஷ்ணரை ஒண்டிதான் நினைச்சாங்க அப்படின்னு. இந்த கிருஷ்ணரோட தலைவலி என்ற கதை உங்களுக்கு தெரியுமா? என்ன ஆச்சு கிருஷ்ணருக்கு தலைவலி வந்த கதை? தெரியல, தெரியுமா? சரி, ஓகே, அதை அப்படியே ஸ்டோர் பண்ணுங்க, எண்ட்ல நம்ம பண்ணலாம், ரைட்? ஃபர்ஸ்ட் கிளாஸ் முடிச்சிடலாம். கிருஷ்ணா இஸ் பியாண்ட் கான்ட்ரடிக்ஷன்ஸ். ஏன்னா நம்மளுக்கு அச்சிந்த பேதான்றதெல்லாம் இது கிரேட் அப்படின்னு சொல்ற மாதிரி, இதுல கான்ட்ரடிக்ஷனே இல்ல. God created something so heavy that he cannot lift it அப்படி. அதாவது இது வந்து எங்க நடந்துச்சுன்னா, அங்க ஃபர்ஸ்ட் அங்க இருந்துச்சு. எதனா, கிருஷ்ணரால தூக்க முடியாதது ஏதாவது இருக்கா? ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்குற மாதிரி கிருஷ்ணருக்கு இருக்கா? நந்தகுமாரோடைய பாதசம். ஹரி கரெக்ட், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனா அவர் வந்து சிண்டு விரல்ல என்ன பண்ணாரு, டக்குன்னு வந்து அவர் என்ன பண்ணாரு, அவரு ஒண்ணுமே இல்லாம இதுதான் செருப்பு தூக்கவே முடியல. அதுவும் உண்மை, ஆக்டிங் இல்லை. ஏன்னா லீலா சக்தி அங்க பிளே பண்றது. அப்போ வந்து லீலா சக்திக்கு ஒரு குழந்தை, ஒரு 2 வயது குழந்தைக்கு அந்த பாதத்தை ஸ்லிப் பண்றது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஆனா அப்போ இங்க இருக்கிற அப்போ அதுவும் லீலா சக்தி, அப்போ வந்து தூக்குறது அவளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இதெல்லாமும் அச்சிந்த பேதா பிலாசபி. டக்குன்னு இவரால எப்படி பண்ண முடியுது? நம்மளால லிமிட்டட் மனசு வச்சுட்டு நம்மளால இவ்வளவு கான்ட்ராக்ஷன் முடியாது. ஏன்னா அதான் சொன்னோம், மாயாவதி பாஷை அதான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாயாவதி பாஷை சுனி ஒரே சர்வநாசா. மாயாவதி பாஷை கேட்டோம்னா நம்ம சர்வநாசனம் ஆயிடுவோம்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, அவங்க வந்து டோட்டலி இப்ப வந்து கிருஷ்ணர் பர்சனல் இம்பர்சனல் ரெண்டுமே இருக்கு. அதாவது பிரம்மஜோதியும் கிருஷ்ணர் தான், பரமாத்மாவும் கிருஷ்ணர் தான், சுப்ரீம் பர்சனாலிட்டியும் கிருஷ்ணர் தான். இப்போ இவங்க வந்து என்ன பிலாசபினா, பர்சனாலிட்டி கிருஷ்ணர் இல்ல, பரமாத்மாவும் எங்களுக்கு அப்படி கிளாரிட்டி இல்ல, ஆனா கிளாரிட்டி பிரம்மஜோதி, வெறும் ஜோதியில போய் இணைஞ்சிடுவோம்னு. ஆனா பாகவத சூல் பிலாசபில கிருஷ்ணர் ரெண்டுமே, இதுவும் இருக்கு அதுவும் இருக்கு அப்படின்னு.
Hare Hare Krishna. Krishna Mathaji. Screen move ஆகலையா பிரபு? இல்ல that is at some point of time in the Mayavada philosophy explain பண்ண முடியுமா Mathaji? Once again, it's a basic thing Sure. for the sake of everybody, because நம்ம வந்து we are in a critical situation இல்லையா, unlimited potencies எல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்க போறோம். இப்போ அப்படி இருக்கும்போது the Mayavadi philosophy என்ன, and why Shankaracharya is considered as a Mayavadi, இது ரெண்டும் வந்து Mathaji, if you can explain. So basically சங்கராச்சாரியா வந்து கேரளா ரீஜியன்ல இருந்து நம்ம ஹிமாலயா வரைக்கும் அவர் போனாரு. ரஃப்லி 32 இயர்ஸ் வரைக்கும் தான் இருந்தார், ரைட்? அவர் வந்து யார் சங்கராச்சாரியா அப்படின்னா, இந்த பிலாசபி ஒன்னொன்னா வந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா புத்தா பிலாசபி, சூன்யம் அப்படின்னு. அவங்க என்ன பிலீவ் பண்ணாங்கன்னா, எல்லாமே சூன்யம், அதாவது உயிர் வரும், ஆனா உயிர் வந்து இறந்து போயிடும். தாங்க அந்த ஒரு டைம் தான் லைஃப். மெயினா எதுக்கு அது வந்துச்சுன்னா, அப்ப வந்து நிறைய அனிமல் கில்லிங் இருந்துச்சு. அதாவது மனிதர்களை வேட்டையாடுறது, அந்த லெவலுக்கே போயிட்டு மனிதரே பலி கொடுக்குற லெவலுக்கு போயிட்டாங்க. அதனால வந்து இந்த மாடு ஆடெல்லாம் அழிக்க கூடாதுன்றதுக்கோசம் புத்தா வந்தாரு. வேதங்கள் எல்லாம் தூக்கி போடுங்க அப்படின்னு லிட்டரலா சொன்னதுதான் புத்தா. புத்தா யாரு? புத்தாவே கிருஷ்ணரோட இன்கார்டினேஷன் தான், ரைட்? சோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் வந்தது வந்து நம்மளோட சங்கராச்சாரியா. அவர் என்ன சொல்றாரு, ரெண்டு பேருமே இருக்காங்க. அதாவது கிருஷ்ணர் இருக்காரு, கிருஷ்ணர்னா பரமாத்மா மூலமா, சோ கிருஷ்ணர் தான் டாப் மோஸ்ட்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா கிருஷ்ணரும் நம்மளும் தனி இல்ல, அத்வைதா. துவைத்தானா ரெண்டு, அத்வைத்தானா ஒண்ணு. ரெண்டு பேர் இல்ல, ஒண்ணுதான். நம்ம வந்து இருப்போம், நம்ம மாயையில இருப்போம். ஆனா நம்ம கரெக்ட் தான், மாயையில தான் இருப்போம். கிருஷ்ணரும் மாயை தான், நம்ம அப்படியே போய் மெர்ஜ் ஆயிடுவோம். மாயாவதி அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, கிருஷ்ணரும் மாயையில இல்ல. ஏன்னா கிருஷ்ணர் வந்து நிர்குணா அப்படின்னா ஃபார்ம் இல்ல அப்படின்றது. ஆனா அது உண்மை இல்ல. நிர்குணா என்னன்னா மெட்டீரியல் குணங்கள், அவருக்கு குணங்களே இல்லைன்றது அர்த்தம் இல்ல, மெட்டீரியல் குணங்கள் இல்ல. அண்ட் மாயாவதி, மாயான்றது வந்து கிருஷ்ணர் கீழே தான். கிருஷ்ணர் கிட்ட ரிப்போர்ட் பண்றவங்க தான் மாயா. அதனாலதான் நம்ம இருக்கிறவங்க எல்லாருமே கிருஷ்ணரோட பக்தி எடுத்தோம்னா மாயாவோட பக்தியில வரமாட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து ராமானுஜாச்சாரியா வந்தார். அவர் ரெண்டுன்னு சொன்னார். அதாவது அந்த ரெண்டு என்னன்னா துவைத்தா, கிருஷ்ணர் வேற, ஆத்மா வேற. நம்ம அணு, கிருஷ்ணர் விபுன்னு. இப்போ நெக்ஸ்ட் மாதவாச்சாரியா கொண்டு வந்த கான்செப்ட் என்ன? சைத்தன்யா அதே பரம்பரை தான் நம்ம இருக்கோம். மாதவாச்சாரியா கொண்டு வந்தது என்ன? துவைத்தா. ஆனா என்ன அங்க இருந்து வர்றது என்ன டிஃபர் ஆகுதுன்னா, இவங்க ராமானுஜாச்சாரியார்ல அடியேன் அப்படின்றது வெறும் சர்வேட்டர். இப்ப நீங்க வைகுண்டால பாத்தீங்கன்னா, நான் அடியேன், நான் வெறும் அந்த அனுமானோட பாவத்திலையும் நான் சேவகன் என்ற பாவத்துலதான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மாதவேந்திர பூரி நம்ம மாதவ கௌடியா சம்பிரதாயத்துலதான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. கான்செப்ட் என்னன்னா பிரேம, ராதா கிருஷ்ண பிரேமையில கும்பிட ஆரம்பிச்சோம், ரைட்? சோ சைத்தன்யா மகாபிரபு கூட ராதா ராணியோட பாவத்தை கொண்டு வர்றாரு. இங்கதான் அவரு அச்சிந்த பேதா அபேதா பிலாசபி இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அது என்னன்னு நீங்க கேட்க கூடாது. இப்போ நீங்க தரோம் 2 ஸ்லோகா முடிச்சிட்டீங்க, ரைட்? அச்சிந்த பேதானா கான்ட்ரடிக்ஷன் மாதிரி இருக்கும், ஆனா அது கான்ட்ரடிக்ஷன்ஸ் இல்ல அப்படின்றது நம்ம பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சோ குவிக் சம்மரி கொடுத்தேன். ஐ ஹோப் திஸ் இஸ் கிளியர். சோ மாயாவதி எது கன்ஃபியூஸ் ஆனாங்கன்னா, கிருஷ்ணாக்கு குணங்கள் இல்லைன்றது உண்மை இல்லை, அவருக்கு குணங்கள் இருக்கு, ஆனா நோ மெட்டீரியல் குவாலிட்டிஸ்ன்றதுதான் நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? பிரசன்டேஷன் முடிச்சுட்டு தேங்க்யூ மாதாஜி. தேங்க்ஸ். இங்க விட்டோம். இது ஏ யதா மாம் பிரபத்தியதே தாம் ஸ்ததி ததைவ பஜாமியகம், ரைட்? யார் எப்படி சரண்டர் ஆறாங்களோ அந்த லெவலுக்கு நான் அவங்களுக்கு ரிவார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு, ரைட்? ஏ யதா மாம் பிரபத்தியதே தாம் ததைவ பஜாமியகம், அதாவது எப்படி சர்வ் ஆறாங்களோ அந்த லெவலுக்கு இதாகும் அப்படின்னு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா, இந்த கவு அவருக்கு மேல ஆசையா இருக்கு, இவரும் அவரு கவு மேல ஆசையா இருக்காரு. இவர் பல்ராம் காலை பிடிச்சி வைப்பாரு, இவர் பல்ராம் பிடிக்கிறாரு. இன்னொரு டைம்ல பாத்தீங்கன்னா பல்ராம் காலை இவர் பிடிக்கிறாரு, ரைட்? இது வந்து பல்ராம் கிருஷ்ணர் கொண்டு இல்லை, நம்மளுக்கும் அப்ளிகபிள். சோ கிருஷ்ணர் வந்து வெறும் இந்த மாதிரி தான் பண்றாரு அப்படின்னு இல்லை, எந்த லெவல்லையும் ஒரு லெவல்லையும் அவர் பண்ணிட்டே தான் இருக்காருன்றதை நம்ம பார்க்கலாம். Lord says how he treats his devotee depends on the devotee's degree of surrender. டிவோட்டி எப்படி சரண்டர் ஆறாங்களோ அப்படிதான் அவங்க ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு பாக்குறோம். சோ இதுல ராதாராணி தான் ஹையஸ்ட் டிவோட்டி. இப்போ பல்ராம் என்னன்னா, 2 பேருமே லார்டு தான். ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் பல்ராம். ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா, பலராமோட எக்ஸ்பான்ஷன் வந்து டிவோட்டி இன்கார்னேஷன்ல கவுண்ட் ஆகுது, ஹையஸ்ட் டிவோட்டி. இதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். சகுனானா வித் குவாலிட்டிஸ் வித் ஃபார்ம்,
நிர்குணா அப்படின்னா வித்தவுட் ஃபார்ம் வித்தவுட் குவாலிட்டி அப்படின்னு. லார்டுக்கு வந்து மெட்டீரியல் ஃபார்ம் இல்லைன்றது ஒண்டிதான் அர்த்தமே தவிர ஃபார்மே இல்லைன்றது இல்லை அப்படின்றத பார்க்கணும். இதுதான் நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவர் வந்து அப்படியே வராரு. இது வந்து 8வது ஸ்லோகத்துல வரும் ஈஷோபனிஷத். அப்போ உங்களுக்கு இந்த கிளியரா புரியும் நிர்குணா சகுணான்றது என்னன்னா சபரியகா சுத்திரமகாரமப்ரணம் யஷ்னாவிதம் சுத்தம் அபாபவித்தம் கவி மனிஷி பரிபூ ஸ்வயம்பூ யாதா தத்ரதோ அர்த்தான் வியாததா சாஸ்வதீபியா சமாபிய. சபரிகா சுக்கிரம்ன்றது அன்னைக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் அவருக்கு நம்மள மாதிரி ரத்தமும் சதமும் நரம்பும் சேர்ந்தது இல்லை. அவரோட உடம்பு அப்படியேதான் வராரு அப்படின்னு. சோ மாயா வந்து கிருஷ்ணருக்கு கீழேதான். நம்மள ஆட்டி படிக்கிறது மாயாவா இருக்கலாம், ஆனா கிருஷ்ணரை ஆட்டி படிக்கவே முடியாது அப்படின்னு. சோ இதை நம்ம பார்த்துட்டோம். இவர் வந்து எல்லா ஒவ்வொரு அண்டங்களுக்கும் உள்ள இருக்காரு அப்படின்னு. அந்தாந்தர அஸ்த அப்படின்னு வரும். ஜெகதண்ட கோட்டி அப்படின்னா ஒரு ஒரு அண்டங்களுக்குள்ளயும் போறாரு. விராட் ரூபத்துல வெளியும் இருக்காரு அண்ட் நமக்குள்ள அந்தராமியாவும் இருக்காரு அப்படின்னு பாக்குறோம். எதை வச்சு ஆகுது? நம்மளோட கர்மங்களை ப்ரீவியஸா நம்ம பண்ண கர்ம பலனை வச்சு இது ஆகுதுன்னு. இப்ப வந்து நம்ம டேட்டி ஃபார்ம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகே, சைல தாருமயி லவ்ஹி லேப்யாலே கியாச்ச சைகதி மனோமயி மணி மாயை பிரதிமாம் ஸ்தாவிதா ஸ்மிருதா. அதாவது இது எப்படியெல்லாம் பண்ண முடியும்? 8 விதங்கள், ரைட்? 8 வெரைட்டில பண்ணலாம். எப்படின்னா கல்லு, உட்டு, மெட்டல், ஏர்த்னா நம்ம மண், களிமண், பெயிண்ட், சாண்டு, இதெல்லாம் நகைகள், மெட்டல், இது எல்லாத்தையும் ஆஃப் ஆல் மைண்ட், மனசு, ரைட்? மானசமா கூட பூஜை பண்ணலாம். இது நம்ம பிகினிங் லெவல்ல இல்ல, பட் அட்வான்ஸ் லெவல்ல வந்து மனசுலயே கோயில்கள் கட்டியிருக்காங்க எல்லாமே. இந்த கோயில் யாரு எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? இவங்க 2 பேர் யாருன்னு தெரியுதா? இது எந்த டேட்டி? கேக்கல மாதாஜி, ரிப்பீட். பலராமன் கிருஷ்ணா மாதிரி இருக்கு, இங்கேயும் தெரியல. கிருஷ்ணா பலராம், ஆமா ஆமா, கிருஷ்ணா பலராமே தான். விருந்தாவன் கிருஷ்ணா பலராம் வெரி மெயின் டேட்டிஸ். ஓகே, இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். மோகன்தாஸ் பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. யாராவது படிக்க ஆரம்பிக்கலாம். எல்லாமே படிக்கணும். துர்கா மாதாஜி படிங்க. Yes, Mathaji. Tad ejati tannajati tad dure tad antike tad antarasya sarvasya tad du sarvasyasya bahyata. Tat, this Supreme Lord, ejati, walks, tat, he, na, not, ejati, walks, tat, he, dure, far away, tat, he, you all, also, antike, very near, tat, he, antah, within, asya, of this, sarvasya, of all, tat, he, you also, sarvasya, of all, asya, of this, bahyatah, external to. Translation: the Supreme Lord walks and does not walk. He is far away, but he is very near as well. He is within everything and yet he is outside of everything. Paragraph படிக்கலாமா மாதாஜி? படிங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் 1 பேரா படிங்க. ஹரே கிருஷ்ணா. Perfect. Here is a description of some of the Supreme Lord's transcendental activities executed by his inconceivable potencies. The contradictions given here prove the inconceivable potencies of the Lord. He walks and he does not walk. Ordinarily, if someone can walk, it is illogical to say he cannot walk. But in reference to God, such a contradiction simply serves to indicate his inconceivable power. With our limited fund of knowledge, we cannot accommodate such contradictions, and therefore we conceive of the Lord in terms of our limited powers of understanding. For example, the impersonalist philosophers of the Mayavada school accept only the Lord's impersonal activities and reject his personal feature. But the members of the Bhagavata school, adopting the perfect conception of the Lord, accept his inconceivable potencies and thus understand that he is both personal and impersonal. The Bhagavatas know that without inconceivable potencies, there can be no meaning to the words Supreme Lord. Hare Krishna Mataji. Hare Krishna. So, Supreme Lord, okay, he walks and does not walk.
இது வந்து கான்ட்ரடிக்டரியா இருக்கு. ஆனா இது வந்து என்னன்னா இது பிராக்டிக்கல். நான் இப்பதான் எக்ஸ்பிளைன் பண்ண உங்களுக்கு மாயாவதி ஸ்கூல் என்ன கான்செப்ட்னு. ஏன்னா அவங்க வந்து மனிதனே இப்போ வந்து நடக்கிறாருனாலே அவருக்கு ஒரு உருவம் இருக்கு அப்படின்னு, ரைட்? சோ இவங்க வந்து அது இல்லை அப்படின்னா அது எப்படி இந்த பர்டிகுலர் ஸ்லோகமும் மந்திரமே அர்த்தம் இல்லாம போகும். இது வந்து ஈஷோபனிஷத் நம்மளோட சின்ன புக் கொண்டு இல்லை, இதோட ஒரிஜினல் வந்து யஜுர்வேதால இருக்கிற எக்ஸ்ட்ராக்ட். சோ எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னா, ஆனா நம்ம வந்து பாகவத ஸ்கூல் வந்து ரெண்டுமே, அவருக்கு உருவமும் இருக்கு இல்லாமலும் இருக்கு. அதாவது பிரம்மஜோதியும் உண்மை, அவரும் உண்மை அப்படின்றத நம்ம பண்றோம். ஏன்னா பர்சனல் ஃபீச்சரும் இருக்கு, இம்பர்சனல் ஃபீச்சரும் இருக்குன்றனால இது இந்த அச்சிந்த பேதா அப்படின்னு வரும், ரைட்? நெக்ஸ்ட் பேரா வேற யாராவது படிக்கிறதா படிங்க. ஹரே கிருஷ்ணா. டக்கு டக்கு படிக்கணும், இதெல்லாம் பியூரிபிகேஷன், சான்ஸ் விடக்கூடாது, படிங்க, எல்லாரும் படிக்கணும். பத்மா மாதாஜி உங்க வாய்ஸ் கேட்கல, நீங்க படிக்கிறதா இருந்தா. அனுசுயா, பபிதா மாதாஜி, பாலாஜி எல்லாரும் ப்ளீஸ் ரீட். Yes, Mataji. We should not take it. படிக்கிற மாதாஜி. படிங்க பாலாஜி பிரபு. அடுத்த பேரா மாதாஜி படிப்பாங்க, படிங்க போதும். We should not take it for granted that because we cannot see God with our eyes. The Lord has no personal existence. Sri Ishopanishad refused that this argument by declaring that the Lord is far away but very near also. The abode of the Lord is beyond the material sky, and we have no means to measure even this material sky. If the material sky extends so far, then what to speak of the spiritual sky, which is altogether beyond it? That the spiritual sky is situated far away from the material universe is confirmed in the Bhagavad Gita 15.6. But despite the Lord's being so far away, he can at once, within less than a second, descend before us with a speed shifter than that of mind or wind. He can also run so swiftly that no one can surpass him. This has already been described in the previous mantra. Hare Krishna. இப்போ வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியிற ஒரு எக்ஸாம்பிள் வந்து சூரியன் இல்ல நம்மளோட ஸ்கை, ரைட்? இதை ஒண்டிதான் நம்மளுக்கு புரியும். இப்போ நம்மளோட மெட்டீரியல் ஸ்கைன்றது நம்ம தலை மேல இருக்கிறது தான், அதுதான் மெட்டீரியல் ஸ்கை. இதுவே வந்து எங்க பிகின் ஆகுது எங்க முடியறதுன்னு நமக்கு தெரியும். அது யாராவது மெஷர் பண்ண முடியுமா? முடியாது. எந்த ஏரியால இருக்கு அதுவும் தெரியாது. இதுவே அப்படி இருந்தா நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ஸ்கை அதுக்கு மேல இருக்கு. நான் வந்து நிறைய பேர் வந்து லெவல் 1 கொஸ்டின் கேட்கறது என்னன்னா, நான் சொல்வேன் இந்த மாதிரி இது 1/4, அதாவது கால்வாசி தான் இந்த நம்மளோட பூமியில. நம்மள மாதிரி நிறைய அண்டங்கள் இருக்கு. பிரம்மாண்ட பிரமித்த ஹோய் பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண பிரசாதே பாயே பக்தி லச பீஜா. அதாவது குரு கிருஷ்ணா கிருப்பா இருந்தா நம்ம வந்து இந்த பிரம்மாண்ட பிரமித்த நிறைய பிரம்மாண்டங்கள் இருக்கு, இருந்துச்சுன்னா அந்த கிருப்பா இருந்துச்சுன்னா அவ்வளவு பாக்கியம் படிச்சவங்க நம்ம. ஏன்னா நம்ம அந்த பக்தி லசம்ன்றது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. சோ இந்த மாதிரி எல்லா அண்டங்களும் கலந்து இருக்கிற ஒண்ணு இல்ல, நம்ம ஒன்னே ஒண்ணுத்துலதான் இருக்கோம். இந்த மாதிரி கோடிக்கணக்கான அண்டங்கள் எல்லாம் சேர்த்தாலும் அது கால்வாசிதான் நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு. அப்பனா ஸ்பிரிச்சுவல் ஸ்கை எவ்வளவு பெருசு, ரைட்? இது வந்து நம்ம வந்து மெட்டீரியல் ஸ்கை கூட ஒரு ஸ்கைன்னு சொல்ல முடியாது. மெட்டீரியல் ஸ்கைல பல பிரம்மாண்டங்கள்ல ஒரே ஒரு பிரம்மாண்டத்துல இருக்கிற ஒரு மெட்டீரியல் ஸ்கை தான் நம்ம பார்க்கணும். அதுவே நம்மளால கணக்கடிக்க முடியலன்னா எல்லா பிரம்மாண்டத்தோட மெட்டீரியல் ஸ்கை அது எவ்வளவு இருக்கும், அதுக்கு 4 மடங்காவது மினிமம் ஸ்பிரிச்சுவல் ஸ்கை இருக்கும். அப்போ நம்மளுக்கு தெரியுது இல்லையா எப்படி இருக்குன்னு. சோ இன்னொன்னு வந்து ஏன் மனசோட கம்பேர் பண்றாங்க? ஏன் ஏரோப்ளேன் மாதாஜி சொன்னாங்களே, ஏரோப்ளேனோட கன்ஃபார்ம் பண்ணாம இதே மனசோட கம்பேர் பண்றாங்க? மைண்ட் இஸ் ஃபாஸ்டர் தென் ஏரோப்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். மைண்ட் இஸ் ஃபாஸ்ட். இப்பவுமே நம்ம இங்க இருக்கோம் பேருதான், ஆனா எவ்வளவு தடவை நம்ம எங்கெல்லாம் சுத்திட்டு போயிட்டு இருக்கோம், ரைட்? நான் வந்து இங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்குள்ள என் பொண்ணோட ஸ்கூலுக்கு போயிட்டு பிக்கப் பண்ணிட்டே வந்துட்டேன், ரைட்? அதுக்குள்ள ஒரு ஃபோன் கால் பேசி வந்துட்டியான்றதுக்குள்ள நான் வந்து இமேஜின் பண்ணிட்டேன். நீங்க எல்லாம் யூஎஸ் போயிட்டு வந்திருப்பீங்க, ஜெர்மனி போயிட்டு வந்திருக்கேன், முடிஞ்ச சில தூக்கம் கூட எந்திரிச்சிருப்பீங்க, ரைட்? அதே மாதிரி அவ்வளோ ஸ்பெஷல். அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஸ்கை வந்து 15.6ல சொல்லியிருக்காங்க. நதத் பாஷயதே சூர்யோ ந சசங்கோ ந பாவகஹ யத் கத்வானா நிவர்த்தந்தே தத்தாமம் பரமம் மமா அப்படின்னு. என்னன்னா சூரியனை விட அது வந்து ரொம்ப, சூரியன் சந்திரன் எல்லாம் இல்லாங்க. அப்ப எப்படி லைட் இருக்கும்? டார்ச் லைட் எடுத்துன்னு போவோமா?
மேல ஒளி, அவரே பயங்கர ஒளியானவர். அவரை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவரே ஒளி. வெரி நைஸ். அவரே லைட், அவரே வந்து லைட். அதனாலதான் வந்து நீங்க வந்து மந்த்ரா 15 ஈஷோபனிஷத்ல இனி படிப்பீங்க. இரண்மேன பாத்திரேன சத்யஸ்யாபிலி தம்முகம் அப்படின்னா இரண்மேன பாத்திரம், இந்த கோல்டன் எஃபல்ஜன்ஸ் ப்ளீஸ் எடு, உன்னோட முகமே எனக்கு தெரியல, ஏன்னா அவ்வளவு பிரைட் லைட்ல உன்னோட முகம் கவர இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிவோட்டிஸ் பாடுவாங்க. அது டுவர்ட்ஸ் எண்ட், ரைட்? சோ அந்த ஸ்லோகம் வரைச்சு உங்களுக்கு புரியும். இங்க வந்து லைட் எல்லாம் நமக்கு தேவையில்லை, ஏன்னா இதுவே செல்ஃப் இல்யூமினேட்டட் அப்படின்றது நம்ம பார்த்தோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பேரா யாராவது படிக்கலாம். Yet when the personality of Godhead comes before us, we neglected him. Such a foolish negligence is committed by the Lord in the Bhagavad Gita 9.11, where he says that the foolish deride him, considering him a moral being. He is not a mortal beginning, nor does he comes before us with the body produced of material nature. There are many so-called scholars who content that the Lord descended in a body made a matter, just like an order living beings, not knowing his inconceivable power. Such foolish men place the Lord on an equal level with ordinary men, because he is foolish in inconceivable potential. நான் படிக்கிற மாதிரி வெயிட் பண்ணுங்க, நான் படிக்கிறேன். Because he is full of inconceivable potential. அந்த பேரா ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அந்த பேரா முடியணும். முடிக்கட்டும். ஓ அது நெக்ஸ்ட் பேரா. ஓகே ஓகே, ஒரு செகண்ட் இருங்க, முடிச்சாச்சு. ஹரே கிருஷ்ணா. நான் எக்ஸ்பிளைன் ஹரே கிருஷ்ணா இது எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க படிங்க. ஒரு செகண்ட் நீங்க படிக்கலாம் வந்து இது முடிச்சிடுறேன். அவஜானந்தி மாம் மூடா மானுஷ்யம் தானும் ஆஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம். என்ன சொல்றாங்க? அவஜானந்தி, அதாவது முட்டாள்கள். நான் வந்து மனிதன் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய முட்டாள்கள் அந்த மாதிரி இருக்காங்க, ரைட்? இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா நிறைய புக்ஸ் பகவத்கீதா பத்தி எழுதுருச்சு. கிருஷ்ணர் கிரேட்னு தெரியும், ஆனா ஆண்டவன் சொல்ல மாட்டாங்க. கிருஷ்ணர் வந்து ஒரு மனிதன் அப்படின்னு சொல்றவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க. இது வந்து ஆர்டினரி அப்படின்னு நினைக்கிறவங்க முட்டாள்கள் அப்படின்னு சொல்றத நம்ம பாத்துருக்கோம். மாதாஜி இப்ப படிங்க, ஒரு பேராக் பிரேக் கொடுத்தா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுதான் பிகாஸ்ல இருந்து படிங்க. Because he is full of inconceivable potencies, God can accept our service through any sort of medium, and he can please wait. Inga putta 1 minute. Because he is full of inconceivable potencies, God wait Mataji. Because he is full of conceivable potencies, God can accept our service through any sort of medium, and he can expert his different potencies according to his own will. Non-believers argue either that the Lord cannot incarnate himself at all, or that is he descends in a form of material energy. These arguments are nullified if we accept the existence of the Lord's conceivable potencies. Then we will understand that even if the Lord appears before us in the form of material energy, it is quite possible for him to convert this energy into spiritual energy. Since the source of the energies is one and the same, the energies can be utilized according to the will of their source. For example, the Lord can appear in the form of Archa Vigra, a deity supposedly made of earth, stone or wood. Deity forms, although engraved from wood, stone or other matter, are not ideals as the iconoclast content. Yes, Mataji. Very nice, Mataji. Hare Krishna. So, இப்ப வந்து அச்ச விக்கிரகான்றது வந்து ஒரு பொம்மையோ என்ன சொல்லுவாங்க, ஒரு உயிரற்ற இன்னமோ இல்லை. அது வந்து டெய்டி, அதாவது டெய்டி ஃபார்ம் வந்து அவதாரம் பண்ணுவாங்க.
எப்படி ராமர் ஒரு அவதாரமோ கிருஷ்ணர் வந்து அவதாரின்வாங்க, ஏன்னா இஸ் அ சோர்ஸ் ஹெட் ஆஃப் ஆல் அவதாரங்கள். நரசிம்மர் ஒரு அவதாரமோ அதே மாதிரி நம்மளோட டெய்ட்டியும் ஒரு அவதாரம். இது வந்து எப்படி வேணா பண்ணிருக்கலாம், கல்லோ மண்ணோ நகைகளோ மெட்டல்லையோ ஜுவல்ஸ் இப்படி எல்லாம் பண்ணிருக்கிற 8 மெட்டல்ல பண்ணலாம், மனசாலையும் பண்ணலாம், ரைட்? அதுதான் அது ஸ்பெஷல். ஆனா எல்லாத்துக்குமே வந்து இது வெறும் பொம்மை இல்லை, அதுக்குதான் ஐடல் அப்படின்னு சொல்லுவோம். ஐடல்னா பொம்மை இல்லை, இது டெய்ட்டின்னு சொல்லுவோம். டெய்ட்டின்னா கும்பிடுறது அப்படின்றத பார்க்கலாம், ரைட்? ஸோ அதனால இவர் வந்து சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி எல்லாமே. இப்போ எனர்ஜியும் எனர்ஜெட்டிக்கும் ஒரே ஆள் இருக்காது, அவர்கிட்ட இருந்து வர்றது எனர்ஜியா இருக்கும். அவர் தான் ஒரிஜினல் சோர்ஸ், ரைட்? அதனால எதுவா இருந்தாலும் அவரோட, இப்ப வந்து இந்த பூலோகம் மெட்டீரியல் வேர்ல்டு கிரியேட் ஆனதே அவரோட அந்தரங்க சக்தி. மாதாஜி ஃபர்ஸ்ட் சொன்னாங்க இல்லையா, அவரோட 3 சக்தியில மத்திய சக்தி, அந்தரங்க சக்தி, பைரங்க சக்தி. ஸோ மத்திய சக்தின்ற பேர் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், ததாக் சக்தின்னு சொல்லுவோம். பட் அந்தரங்க சக்தியில இருந்து வர்றது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுனா, பைரங்க சக்தியில இருந்து வர்றது வந்து மெட்டீரியல் வேர்ல்டு, அதுவும் அவரோட எனர்ஜி. சோ அவர் எப்படி வேணா இன்டர்சேஞ்ச் பண்ணலான்றதா இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த பேர வேற யாராவது படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி, எல்லாருக்கும் சரி. In the present state of our imperfect material existence, we cannot see the Supreme Lord on account of our imperfect vision. But still, those devotees who want to see him by means of material vision are favored by the Lord, who appears in so-called material form to accept the devotee service. This does not mean that such devotees who are in the lowest stage of devotional service are worshipping an idol. In fact, they are worshipping the Lord, who has agreed to appear before them in a particular way, who is approachable by them. This archa form is not fashioned in terms of the order or whim of the worshipper. It is externally existent with all its paraphernalia. This can be actually felt by a sincere devotee, but not by an atheist. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்கன்னா, பிரசன்ட் ஸ்டேட்ல வந்து நம்மளோட மெட்டீரியல் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஏன் நம்மளுக்கு தெரியல? நீங்க சொல்லுங்க, இது ஏன் நம்மளுக்கு அவரை பார்க்க முடியல? எல்லாரும் சொல்றாங்கல்ல, நான் ஆண்டவனை பார்க்கணும், நம்மளால ஏன் பார்க்க முடியல? நம்ம கண்ணு அந்த மாதிரி இல்லையே, குறையுள்ள கண்கள் தான். வெரி நைஸ். imperfect senses. நாட் ஒன்லி கண்ணு, எல்லாமே பக்தி ரசம் வேணும், பக்தி பாவம் வேணும், திவ்ய கண்கள் வேணும். எக்ஸாக்ட்லி. சோ யார் எடுத்தாலும் வந்து சொல்லுவாங்க, ஆண்டவன் முன்னாடி வந்தா, நீ யாருமா, நீ ஆண்டவனை கூப்பிடுறதை விடு, நீ போன் பண்ணா மோடி உன் போனை எடுப்பாரா பேசலாம், இல்லன்னா அதுவே ஒரு மனிதனே எடுக்கிற நிலைமையில நம்ம இல்ல. அப்படி இருக்கச்சு நம்மளுக்கு ஆண்டவன் நம்ம முன்னாடி வர லெவலுக்கு நம்மளுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், கரெக்டா? சோ நீ யாரு அப்படின்னு கேட்டோம்னா நம்மளுக்கு பாதி ஆன்சர் வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னா. One should not think that such devotees who are in the lowest stage of devotion service are worshipping an idol. அது ரொம்ப தப்பு. அதாவது ரொம்ப கேவலமானவங்க தான் ஐடல் அதாவது பண்றாங்கன்னு. ஆக்சுவலி வந்து இப்ப வந்து பிரபுபாதா சொல்லியிருக்காரு, நம்ம வந்து பாகவத விதியோட பஞ்சராத்திரிகா விதியும் கும்பிடணும். பஞ்சராத்திரிகாவும் பாகவதம்க்கும் என்ன டிஃபரன்ஸ் நீங்க சொல்லுங்க? பாகவத விதினா என்ன அர்த்தம் சொல்லுங்க, அப்புறமா பஞ்சராத்திரிகாக்கும். புரியல. பாகவத விதி, வெரி நைஸ். பாகவத விதி என்ன? மாதாஜி இது ஈஸி டு ஃபாலோ மாதாஜி. பஞ்சராத்திர வந்து நம்ம ஃபாலோ பண்றது கஷ்டம். வெரி நைஸ், தேங்க்யூ பாலாஜி பிரபு. சோ ஃபர்ஸ்ட் பாகவதம்னா என்னன்னு சொல்லுங்க, அப்பதான் ஃபாலோ பண்றது ஈஸியா கஷ்டமான்றது புரியும். சோ வாட் டு யூ மீன் பை பாகவத விதி? மீன்ஸ் அவரோட புகழ்கள், கிருஷ்ணாஸ் ஃபேம், தட் இஸ் கால்ட் பாகவதா. சோ பேசிக்கலி என்ன? சோ பாகவதம் படிக்கிறது, சோ ஏகே பாகவதம் கிருஷ்ண மூலமாவே வந்த கதைகள், அவரோட கதைகள், அவரை பத்திய கதைகள், எல்லா வித வேதங்களில இருந்தும் கொடுத்தப்பட்ட கதைகள். அப்சல்யூட்லி. சோ பாகவத விதினா கிருஷ்ணரோட கதைகள். அது எங்க இருக்கு? பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம், அப்புறம் பகவத்கீதா, அப்புறம் வந்து நம்ம சாண்டிங் பண்றோம், நம்ம சாண்டிங் எல்லாம் பண்றோம் இல்ல, இதெல்லாம் பாகவத விதியில வரும். அதாவது இதுக்கு வந்து ஸ்பெசிபிக் ரூல்ஸ், இந்த நாள் தான் படிக்கணும், இந்த டைம் தான் படிக்கணும்ன்றது இல்ல. குளிச்சுட்டு படிக்கணும், குளிக்காம எப்படி வேணா படிக்கலாம். நம்ம எந்திரிச்சு டைரக்டா படிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம குளிக்கணும்ன்றது இல்ல, அதுக்குன்னு குளிக்கல மாதாஜி சொல்லிட்டாங்க குளிக்க வேணாம்னு நினைக்காதீங்க.
பட் இட்ஸ் நாட் மேண்டேட்டரி. ஸோ நம்ம ட்ரெயின்லயே போனோம்னா நம்ம ஜபமாலை எடுத்து ஜபம் பண்ணலாம். இது வந்து பாத்ரூம் பக்கத்துல கூட பண்ணலாம், பாத்ரூம்குள்ள கூட துளசி மாலை இல்லைன்னா அதுக்குள்ள கூட எடுத்துன்னு போய் பண்ணலாம். அந்த லெவலுக்கு வந்து பாகவத் விதி இஸ் கம்ப்ளீட்லி ஃப்ரீ, ரைட்? இதுதான் ஏகே பாகவதா பாகவத சாஸ்திரா ஆரே பாகவதா பக்தி ரசபாத்திரா அப்படின்னா ஒரு பாகவதம் என்னன்னா இந்த புக் ஃபார்ம், இன்னொரு ஃபார்ம். ஏன்னா பாகவத்துக்கும் கிருஷ்ணருக்கும் வேற வித்தியாசமே இல்லை அப்படின்றதுதான் பாகவதம். பஞ்சராத்திரிகா விதின்றதுதான் டெய்டி ஃபார்ம். இப்போ டெய்டி ஃபார்ம்ல வந்து என்ன, அது கிருஷ்ணரோட அவதாரம், ரெண்டுமே அவதாரம் தான். புக்கு ஃபார்முக்கு நம்ம ரூல் ரிலாக்ஸ்டு, ஆனா டெய்டி ஃபார்முக்கு நம்ம பஞ்சராத்திரிகா விதி ஃபாலோ பண்ணணும். வீட்டுல வச்சிருந்தோம்னா அதுக்கு நம்ம குழந்தை மாதிரி பஞ்சராத்திரிகான்றது வந்து நம்ம நாரதர் எழுதின அந்த விதிகள். அதுதான் அந்த விதிகள் என்னெல்லாம் பண்ணணும், விளக்கேற்றணும் அந்த மாதிரி இல்ல. கரெக்ட். விளக்கேற்றணும், அப்படியே விடக்கூடாது. நம்ம ஊர் விட்டு போனோம்னா நம்ம இது வச்சிருந்தோம்னா டெய்டி ஃபார்ம் வந்து மெட்டல்லையோ, அதாவது விரலுக்கு மேல சைஸ் இருந்துச்சுன்னா ஒண்ணு அந்த டெய்டியை தூக்கிட்டு போனோம் நம்ம, இல்லைன்னா யார்கிட்டயாவது கொடுத்துட்டு போனோம். அப்படி விட்டுட்டு ஓகே அப்படின்னு சொல்லலாம் கூடாது அப்படின்றதால. அதனாலதான் நம்ம வந்து போட்டோ வச்சுக்கலாம், டெய்டி வந்து இந்த ஃபார்ம் ஆஃப் மெட்டல் வச்சுக்க கூடாது அப்படின்றது நம்ம சொல்றோம். ஸோ பேசிக்லி இதுதான் அந்த விதிகள். சரிங்களா? அடுத்த பேர யாராவது படிக்கணும்னா படிக்கலாம். ஸோ சும்மா வந்து அர்ச்ச விக்கிரகா கும்பிடுறது வந்து நம்ம ஃபேண்டசி இல்ல, இது வந்து நிஜமாவே டிவோட்டி ஒண்டிதான் புரியும் இதோட ஃபீலிங். ஏன்னா deity can talk, can relate to youன்றது அவ்வளவு பவர்ஃபுல். 4.11 அதான் அங்க இருந்து படிங்க. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் யாரும் படிக்காதவங்க படிங்க, கடகடன் படிக்கணும், இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும். மோகன்தாஸ் பிரபு, ஒன் பேரா யூ ரீட், மீன்வைல் யாராவது பகவான் தன்னுடைய பக்தர் படிங்க மாதாஜி, படிங்க. பகவான் தம்முடைய பக்தர்களை எவ்வாறு நடத்துகிறார் என்பது பக்தனுடைய சரணாகதியின் அளவை அடிப்படையாக கொண்டது என பகவத்கீதையில் 4.11 அவரே கூறியுள்ளார். எல்லா நபர்களிடமும் தம்மை வெளிப்படுத்தாமல் இருப்பதற்கும் சரணடைந்த ஆத்மாக்களிடம் மட்டும் தம்மை வெளிப்படுத்துவதற்குமான முழு உரிமையை பகவான் பெற்றுள்ளார். எனவே சரணடைந்த ஆத்மாவிற்கு அவர் எப்போதும் எட்டப்படும் நிலையில் விட்டுள்ளார். சரணடையாத ஆத்மாவிற்கோ அவர் நீண்ட நெடுந்தொலைவில் அணுகப்பட்ட முடியாதபடி விட்டுள்ளார். இது தொடர்பாக சாஸ்திரங்களில் பகவானுக்காக அடிக்கடி பயன்படுத்தப்படும் சகுண குணங்களுடைய நிர்குண குணங்களற்ற என்னும் 2 சொற்கள் மிகவும் முக்கியமானவை. சகுண என்னும் சொல் உணர்த்தக்க குணங்களுடன் பகவான் தோன்றும் போது அவர் பௌதிக வடிவத்தை ஏற்று ஜட இயற்கையின் சட்டங்களுக்கு உட்பட்டிருக்க வேண்டும் என்பதை குறிப்பிடவில்லை. அவரை பொறுத்தவரையில் பௌதிகம் மற்றும் ஆன்மீக சக்திகளுக்கு இடையில் எந்த வேற்றுமையும் இல்லை. ஏனெனில் எல்லா சக்திகளுக்கும் அவரே ஆதி மூலம். எல்லா சக்திகளையும் கட்டுப்படுத்துபவர் என்னும் முறையில் எக்காலத்திலும் அவர் நம்மை போன்று அந்த சக்திகளால் பாதிக்கப்படுவதில்லை. பௌதிக சக்தி அவருடைய வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்படுவதால் அந்த சக்தியின் எந்த ஒரு குணத்தினாலும் ஒருபோதும் பாதிக்கப்படாமல் அதனை தம்முடைய நோக்கத்திற்கேற்ப அவரால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். எந்த ஒரு பௌதிக குணத்தினாலும் அவர் பாதிக்கப்படுவதில்லை என்பதால் அவர் நிர்குண குணங்களற்றவர் எனப்படுகிறார். பகவான் எந்த ஒரு தருணத்திலும் உருவமற்ற தன்மையாக மாறிவிடப் போவதும் இல்லை. ஏனெனில் இறுதியாக பார்த்தால் ஆதி புருஷராகிய அவர் நித்தியமான உருவமாவார். சூரிய கதிர்கள் எவ்வாறு சூரிய தேவனின் பிரகாசமாக உள்ளனவோ அவ்வாறே பகவானுடைய அருவத்தன்மையாகிய பிரம்ம ஜோதியும் அவருடைய திருமேனியிலிருந்து வரும் கதிர்களின் பிரகாசமே அன்றி வேறல்ல. ஹரே கிருஷ்ணன். நோ ப்ராப்ளம் பபிதா மாச்சி, நீங்க படிக்க வேணாம். ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்கன்னா நிர்குணா, நான் உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சகுணானா வித் குவாலிட்டிஸ், நிர்குணானா வித்வுட் குவாலிட்டிஸ். ஆனா வித்வுட் குவாலிட்டிஸ்னா வித்வுட் மெட்டீரியல் குவாலிட்டிஸ். சகுணாக்கு இன்னொன்னு வந்து வித் ஃபார்ம் அண்ட் வித்வுட் ஃபார்ம். வித்வுட் ஃபார்ம்னா மறுபடியும் வித்வுட் மெட்டீரியல் ஃபார்ம். இது ஏன்னா அவர் அப்படியே டிசென்ட் ஆறாரு, யாருமே வந்து இப்படிதான் பண்ணணும்னு இல்லை. அண்ட் அவர் வந்து பிரம்ம ஜோதின்றது அவரோட இம்பர்சனல் ஃபார்ம். ஆனா பிரம்ம ஜோதி லைட் வருதுன்னா இப்ப வந்து சுவிட்ச் கரண்ட் எங்கேயோ இருந்தா தானே லைட் வரும், லைட்டா வராது. இப்போ சூரிய ஒளினா சூரியன் இருக்காரு, அதுல இருந்து வரதா ஒளி. அதே மாதிரி நம்ம பிரம்ம ஜோதின்றது ஒரிஜினல் யாரு, அந்த ஒரிஜினல் சூரியன்ன்றவர் நம்ம கிருஷ்ணர், அங்க இருந்து வரதா பிரம்ம ஜோதின்றதை நம்ம பார்க்கணும். அடுத்த பேரா படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிறு வயதிலேயே சாதுவாக திகழ்ந்த பிரகலாத மகாராஜர் தம்முடைய நாத்திக தந்தையின் முன்பாக நின்ற போது அந்த தந்தை அவரிடம் உன்னுடைய கடவுள் எங்கே என்று வினவினார். கடவுள் எங்கும் வீட்டிருப்பதாக பிரகலாதர்
பதிலளித்த போது கடவுள் அந்த அரண்மனையின் தூணிற்குள்ளும் இருக்கிறாரா என்று கோபத்துடன் தந்தை வினவ ஆம் என்று பிரகலாதர் கூறினார். உடனடியாக அந்த நாத்திக மன்னன் தனக்கு முன்பாக இருந்த தூணை தூள் தூளாக உடைத்தான். பகவானும் உடனடியாக பாதி மனிதராகவும் பாதி சிங்கமாகவும் நரசிம்ம அவதாரத்தில் தோன்றி நாத்திக மன்னனை கொன்றார். எனவே கடவுள் எல்லாவற்றிற்குள்ளும் வீட்டுள்ளார். அவர் தமது வெவ்வேறு சக்திகளினால் எல்லாவற்றையும் படைக்கின்றார். தமது அசிந்திய சக்திகளின் மூலமாக அவரால் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் உண்மையான பக்தனுக்கு ஆசி அளிப்பதற்காக தோன்ற முடியும். பகவான் நரசிம்மர் நாத்திக மன்னனின் கட்டளையினால் தூணில் இருந்து தோன்றவில்லை. மாறாக தமது பக்தரான பிரகலாதரின் விருப்பத்தினால் அவ்வாறு தோன்றினார். நாத்திகனால் பகவானை தோன்றும்படி கட்டளையிட முடியாது. ஆயினும் தமது பக்தனிடம் கருணை காட்டுவதற்காக எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பகவான் தோன்றுவார். நம்பிக்கையற்றவர்களை அழிப்பதற்காகவும் நம்பிக்கையுடையவர்களை காப்பதற்காகவும் பகவான் தோன்றுகிறார் என்று பகவத்கீதை 4.8 கூறுகிறது. பகவானுடைய சக்திகள் மற்றும் பிரதிநிதிகளால் கூட நாத்திகர்களை அழித்துவிட முடியும் என்பது உண்மையே. இருப்பினும் நேரடியாக சென்று பக்தனுக்கு கருணை அளிக்கும் செயல் பகவானை மகிழ்வூட்டுகிறது. எனவே அவர் அவதாரமாக இறங்கி வருகிறார். உண்மையில் அவர் தனது பக்தர்களுக்கு கருணை அளிப்பதற்காக மட்டுமே அவதரிக்கிறார், வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது நம்மளுக்கு ரெண்டுமே இது என்னன்னா, பரித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. யுக யுகம் வர்றாரு யாரு? பவித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதம், ரைட்? கெட்டவங்களை அழிக்கிறதுக்கு. பட் அதுவா பவித்ராணாய சாதுனாம் அவரோட மெயின் கோல் என்னன்னா, இது வந்து இன்டர்னல் எக்ஸ்டர்னல் வந்து அவர் வந்து அழிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா அவர் வந்து ஆக்சுவலா சொல்லுங்க, அவர் வந்து இரண்ய கஷ்ப கோசம் வந்தாரா பிரகலாத கோசம் வந்தாரா? நரசிம்மர் ஹரி ஹரி வெரி நைஸ். சோ பிரகலாத கோசம் தான் வந்தாரு. இரண்ய கஷ்புக்கு வந்தா என்ன வராட்ட அங்க இருந்து அவர் ஒரு ஹார்ட் அட்டாக் கிரியேட் பண்ணிருக்கலாம், ரைட்? சோ இல்லைன்னா அவர் ஒரு ஜந்துவை கிரியேட் பண்ணிருக்கலாம். அவரே வந்து அழிக்கணும்ன்றது இல்லை இல்லையா? சோ எதுக்கு சொல்றேன்னா, அந்த மாதிரி அவர் வந்து டிவோட்டிஸ் கோசம் தான் வராரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ மெயினா வந்து அவர் வர்ற ரீசனே வந்து ஒரு ஜென்மமும் வர்றது வந்து அவர் வந்து இந்த மாதிரி டிவோட்டர்ஸ காப்பாத்துறதுக்கோசரம் தான் மெயினா வராரு. சோ கம்சர் இதுல இருந்து தேவகி அம்மா அந்த மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? சோ நம்ம அடுத்தது படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த பாரு. படிங்க மாதாஜி. லாஸ்ட் 2 பேராஸ் தான் இருக்கு. யார் படிக்கணுமோ படிக்கலன்னா இது படிச்சிருங்க, இல்லன்னா ரிப்பீட் பண்ணுங்க. யாரும் படிக்கலன்னா நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி, ரெண்டும் கம்ப்ளீட் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. ஆதி புருஷரான கோவிந்தர் தமது முழுமையான விரிவங்கத்தின் மூலமாக எல்லாவற்றிற்குள்ளும் நுழைவதாக பிரம்ம சம்ஹிதையில் 5.35 கூறப்பட்டுள்ளது. அவர் பிரபஞ்சத்தினுள் நுழைவதோடு மட்டுமின்றி பிரபஞ்சத்தின் எல்லா அணுக்களுக்குள்ளும் நுழைகிறார். அவர் தமது விராட் ரூபத்தினால் வெளியே வீற்றுள்ளார். அந்தர்யாமி ரூபத்தினால் எல்லாவற்றிற்குள்ளும் வீற்றுள்ளார். அந்தர்யாமியாக அவர் நிகழ்பவை அனைத்திற்கும் சாட்சியாக இருக்கின்றார். நம்முடைய செயல்களின் விளைவுகளை கர்ம பலனாக நமக்கு வழங்குகிறார். முந்தைய பிறவிகளில் நாம் என்ன செய்தோம் என்பதை நாம் மறந்து விடலாம். ஆயினும் நம்முடைய செயல்களுக்கு பகவான் சாட்சியாக இருப்பதால் நமது செயல்களுக்கான விளைவுகள் என்றும் உண்டு. அவற்றை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். உள்ளும் புறமும் கடவுளை தவிர வேறொன்றும் இல்லை என்பதே உண்மையாகும். நெருப்பில் இருந்து தோன்றும் வெப்பம் மற்றும் ஒளியை போல இருப்பவை அனைத்தும் அவருடைய வெவ்வேறு சக்திகளின் தோற்றமே. இதன்படி அவரது வேறுபட்ட சக்திகளுக்கு மத்தியில் ஒற்றுமையும் உள்ளது. ஒற்றுமை உண்டு என்ற போதிலும் சின்னஞ்சிறு அம்சங்களான ஜீவன்களால் துளியளவில் அனுபவிக்கப்படும் எல்லா வகையான இன்பங்களையும் பகவான் தமது தனிப்பட்ட உறவில் எல்லையற்ற அளவில் அனுபவிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna, very nicely said. So angantara asta, right? Andantarasta. Andantarana ulla, situated within. Antaryami என்றதும் அதே அர்த்தம் தான். அந்தர்னாலே உள்ள இருக்கிறவர் யாரு? பரமாத்மா. சோ அததான் இங்க சொல்றாங்க, ரைட்? சோ பரமாத்மாவா அவர் உள்ள இருக்காரு. அட் த சேம் டைம் கோலோகா பிருந்தாவன்லயும் அவர் இருக்காருன்றத நம்ம பார்த்திருக்கோம். சோ அவர் என்னன்னா, அவர் வந்து விட்னஸா இருக்கா. உபதிருஷ்டா அனுமந்தா, விட்னஸ் as well as overseer, ரைட்? 15th சாப்டர்ல 13th சாப்டர்ல வரும், ரைட்? அவர் வந்து பாக்குறாரு, அட் தி சேம் டைம் அலோவ் பண்றாரு. ஆனா அவர் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து நம்மளுக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு அப்படின்னு. சோ அதனாலதான் விட்னஸ். அந்தர்யாமியனா விட்னஸஸ்.
உள்ள இருந்து வெறும் விட்னஸ் ஒண்டி தான் பாக்குறாரு. உள்ள வந்து கான்சியஸ்ல அட்வைஸ் பண்றாரு. பட் நம்ம எப்படி பண்ணணும்ன்றத அவர் சொல்ல மாட்டேன்றாரு. லாஸ்ட் பேரா படிச்சு முடிச்சிட்டீங்களா மாதாஜி? படிச்சிட்டேன் மாதாஜி. ஃபுல் முடிச்சாச்சுல? ஓகே. சோ ஆனா இவருக்கு வந்து அடுத்த ஸ்லோகால உங்களுக்கு வந்து கிருஷ்ணர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லிவிங் என்டிட்டிஸ்ன்றது எப்படின்னு தெரியும். ஏன்னா நம்ம கிருஷ்ணரோட பார்ட் அண்ட் பார்சல். ஏன்னா நம்ம வந்து அணு, அவர் விபு. அவர் வந்து நெருப்பா இருந்து நம்ம வந்து நெருத்துறின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஃபயர்னா அந்த ஸ்பார்க் வந்து நம்ம அப்படின்னு. இது வந்து அந்த லாஸ்ட் பேரா நான் அப்படியே விடுறேன். ஏன்னா அது அப்படியே நெக்ஸ்ட் ஸ்லோகால கண்டினியூ ஆகும். பட் ஓவரால் வந்து என்னன்னா நம்ம அந்தராமியில அவரை விட்னஸா இருக்காரு அப்படின்னு. சோ அந்தர்யாமி என்ற கொஸ்டின் எக்ஸாம்ல கண்டிப்பா வரும். He witnesses everything என்றதா ஆன்சர், ரைட்? சோ மனசுக்குள்ள இருந்து பரமாத்மாவா அவர் பாத்துக்கிறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இதோட நம்ம இந்த ஸ்லோகா முடிக்கணும். இதுதான் வெரி நைஸ் அச்சிந்த பேத அபேதா பிலாசபியோட எக்ஸ்பிளனேஷன். சரியா? வாஞ்சா கல்பத ரூபியஸ்ச கிருபா சிந்துபியேவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபுபாத் விஜய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. எஸ், யூ கேன் ஷேர் மாதாஜி. பட் பிஃபோர் தட் ரங்க மாதாஜி ஒரே ஒரு செகண்ட், ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஏதாவது சந்தேகங்கள்? எந்த சந்தேகங்கள் இல்லைன்னா எஸ் மாதாஜி நீங்க உங்க ஸ்டோரி சொல்லணும். நீங்க சொல்லணும். நான் ரங்கமா ஏதோ போட்டிருக்கீங்களே மாதாஜி, நீங்க சொல்லலாம். அன்மியூட் பண்ணி எதுக்கு டைப் பண்றீங்க? வாயை திறந்தே பேசலாம். சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி கேக்கல நீங்க சொல்றது. கேக்குறதா மாதாஜி? இல்ல இப்போ கேக்குது மாதாஜி. வீட்டுல ஒரு பால கிருஷ்ண டிடி வச்சிருக்கோம் மாதாஜி. டே டு டே ப்ராசஸ் நாங்க அவருக்கு நெவேத்தியம் பண்றது, வாட்டர் ஃப்ளவர் ஆஃபரிங் பண்றது, அண்ட் பூஜா, சந்தியார்த்தி, மங்களார்த்தி அதெல்லாம் ஃபாலோ பண்றோம் மாதாஜி. ஆக்சுவலி லாஸ்ட் மந்த் வந்து ஈவினிங் வந்து பகவானுக்கு ஆஃபரிங் பண்ணிட்டு கீ லேம்ப் காட்டிட்டு இருந்தேன் மாதாஜி. அப்போ சடனா ஒரு இன்னர் வாய்ஸ் ஒன்னு எனக்கு வந்து ரொம்ப பாடி பெயினா இருக்கு, why don't you give me some body massage அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 இன்னர் வாய்ஸ், என்ன இது நமக்கு இப்படி கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு சடன்லி ஐ காட் டியர்ஸ் ஆட்டோமேட்டிக்கலி மாதாஜி. அது கண்ணுல இருந்து எப்படி எனக்கு என்னால பேச முடியல, ஆட்டோமேட்டிக்கா டியர்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மாதாஜி. தென் ஐ ஸ்டார்டட் praying to Krishna. You don't suffer Krishna, you give me your pains to me, I will bear it for you. Then you will feel free from your pains, I told him. At that night, no one not believes that மாதாஜி. I couldn't even sleep. என் பாடி மொத்தமா அவ்வளோ வலி மாதாஜி. என்னால சுத்தமா உட்காரவும் முடியல, ஒன்னும் முடியல. Then next day I started give some massage to his feet and his hands, and at the next moment I single body pain I even don't have Mataji. What was nice, that Mataji. Miracle? What is that wonder? I don't know how to explain that Mataji. No, I totally understand Mataji. Thank you so much. So God வந்து என்னன்னா thank you so much for the sharing the realization. So mostly வந்து என்னன்னா நம்ம வந்து the way we relate is what he reciprocates. அதுதான் நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சொன்னேன் இல்லையா? இங்க இருக்கிறதே நம்ம எப்படி சரண்டர் ஆகிறோமோ அந்த லெவலுக்கு அவர் ரெசிப்ரோகேட் பண்ணுவாருங்க. தேங்க்ஸ் ஃபார் ஷேரிங் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ டெய்டி ஃபார்ம் வந்து நம்ம பொம்மை மாதிரி நினைக்க கூடாது. அதான் மாதாஜி சொல்றாங்க. அது வந்து ரிலேட் பண்ணணும் நம்ம ஃபேமிலி மாதிரி. அதனாலதான் வெளியில போறச்சே கூட நிறைய பேர் அந்த டெய்டியை தூக்கிட்டாவது போவாங்க, இல்ல யாருக்காவது கொடுத்துட்டு பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா இப்ப நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா விட்டுட்டு ஆப்போ அப்படின்னு பண்ண மாட்டோம் இல்லையா? வில் டேக் குட் கேர் ஆஃப் இட். அதனாலதான் சாப்பாடு கூட பார்த்து தனி வெசல்ஸ் வச்சு நம்ம நினைப்போம் நம்ம எல்லாம் ஒரே பிளேட் தானே யூஸ் பண்ணுவோம்னா நம்ம டெய்டியை நம்ம ஈக்குவலா ட்ரீட் பண்ணக்கூடாது, ரைட்? கொஞ்சம் ரெஸ்பெக்ட். குழந்தை கூட எடுத்தீங்கன்னா பண்ண மாட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா குழந்தை வந்து நம்ம இன்ஃபெக்ஷன் எல்லாம் வரும்னு சொல்லிட்டு தனியா ஒரு கிளாஸ் வச்சுப்போம், ரைட்? இன்னும் ப்ரீமெச்சூர்னா இன்னும் எக்ஸ்ட்ராவே கவனிப்போம். அதனால we should always take care. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. நான் என் பண்றேன். ஏதாவது இருக்கா? இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து சாக்ஷி கோபால் இந்த கதையோட ஸ்டார்ட் பண்றேன். ஞாபகம் பண்ணுங்க. சோ சாக்ஷி கோபால் கதை,
அப்புறம் கோபிகதை. எஸ் மாதாஜி. மாதாஜி, நான் இன்னைக்கு நம்ம பிரகலாதன் இது படிச்சோம். ஆக்சுவலா என்னோட குழந்தைங்களுக்கும் நான் பிரகலாதன் கதை இந்த வாரம் சொன்னேன் மாதாஜி. என் பொண்ணுக்கும் சொல்லிருக்கேன். எனக்கு எனக்கு அது ரொம்ப எனக்கு சொல்ல தெரியல மாதாஜி. எனக்கு ரொம்ப இதா இருக்கு. பிரகலாத் கதை வெரி நைஸ். நோ நோ, இன்ஃபேக்ட் பிரகலாத் கதை சைத்தன்யா பிரபு நிறைய தடவை கேட்பாரு. குட்டி பசங்களுக்கு மாதாஜி, அவங்களுக்கு ஓம் நமோ நாராயணா அப்படிங்கறதையும் அவங்க குட்டி குட்டி பசங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு போகும்போது அவங்களுக்கு அதை சொன்னேன். அவங்க nowadays they started அவங்களே சும்மா இருக்கும்போது they will say that மாதாஜி. வெரி நைஸ். ஆக்சுவலா 3 வயசு 5 வயசு குழந்தைகள்லாம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அழகா கேட்டு ரிப்பீட் பண்றாங்க. அது அவங்க திருப்பி நல்லா கொண்டு வந்துடுறாங்க. பூரா அவங்களுக்கு ஸ்லோகங்கள்லாம் வந்துருக்கு, வேதங்கள்லாம் வந்து எந்த வயசு குழந்தை வேதங்க பூரா படிக்கிறான். 5 வயசு சொல்லுங்க. ஆமா, அதுக்கு அவ சொல்ல சொல்ல வீட்டுல நம்ம வாட் we are inculcating, they will get it. அதுதான் சாமி நமஸ்காரம் பண்ணோம், தினம் விளக்கேத்தணும். என் பேத்திகள் எல்லாமும் நான் பண்றத பார்த்து அவ பண்றான். ஐயோ இந்த பாட்டி தானே இந்த நேரம் பகவானுக்கு விளக்கேத்துருவாங்களே, சாப்பாடு கொடுத்துருவாங்களே அப்படின்ட்டு. அவ இன்னைக்கு எது பண்ணினாலும் இதெல்லாம் கிருஷ்ணர் கொண்டு போய் வச்சுட்டு தான் சாப்பிடுவான். அத மாதிரி அது தானே ஒரு பழக்கம் வருது. எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். தண்டவத் பிரணாம். தேங்க்யூ சோ மச். வெரி நைஸ் செஷன். இன்டராக்டிவ். இந்த மாதிரி தான் இன்டராக்ட் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் நிறைய கதைகள்